Hi friends, welcome to Proud to be a homemaker. நான் உங்க மது. இன்னைக்கு நம்ம crunchy egg finger தாங்க பார்க்க போறோம். Fish finger மாதிரியே நல்ல டேஸ்டா இருக்கும். எப்படி பண்றதுன்றதை வீடியோக்குள்ள போய் பார்த்துடலாம் வாங்க. இப்போ இது பண்றதுக்கு ஒரு பவுல்ல 4 முட்டை எடுத்துக்கலாம். அதில் தேவையான அளவுக்கு சால்ட், தேவையான அளவுக்கு பெப்பர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போது இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ பீட் பண்ணி வச்சுருக்க எக்கு இதில் ஊற்றிடலாம். இப்போ ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிட்டு அதில் ஒரு ஸ்டாண்ட் வச்சுட்டு இந்த பாத்திரத்தை எடுத்து அதில் வச்சிடலாம். இப்போ அந்த பாத்திரத்தை தனியாக ஒரு மூடி போட்டு மூடிட்டு அதுக்கு மேலே இட்லி பாத்திரத்தோட மூடிடலாம். ஒரு 15 மினிட்ஸ் இது நல்லா வேக விடணும். 15 மினிட்ஸ்க்கு அப்புறம் இதை பாருங்கள் நல்லா வெந்துடுச்சு. இது ஆறுனதுக்கப்புறமா இந்த மாதிரி கட் பண்ணிடலாம். ஃபிஷ் ஃபிங்கர் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ தனியாக ஒரு பவுலில் ஒரே ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். இதை நல்லா பீட் பண்ணிக்கலாம். அடுத்து தனியாக ஒரு பவுலில் 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கலாம். 2 ஸ்பூன் மைதா மாவு போட்டுக்கலாம். கொஞ்சமாக பெப்பர், சால்ட் இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். அடுத்து பிரெட் க்ரம்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஸ்கொயராக கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த எக்கை நம்ம மைதா மாவில் ஃபஸ்ட்டு டிப் பண்ணிவிட்டு அடுத்து எக்கில் டிப் பண்ணணும். அடுத்து பிரெட் க்ரம்ஸில் டிப் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இதில் செகண்ட் கோட்டும் கொடுக்கணும். அதே மாதிரி திரும்ப எக்கில் மட்டும் போட்டுட்டு அடுத்து பிரெட் க்ரம்ஸில் போட்டு எடுத்துடணும். இப்போ இதே மாதிரியே நம்ம எல்லா எக்கையும் பண்ணிடலாம். இப்போ எல்லா எக்கும் அந்த மாதிரி பண்ணியாச்சு. கடாயில் எண்ணெய் வச்சுருக்கேன். இது நல்லா காயணும். நல்லா சூடான உடனே தான் இது போடணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம இதை பொரித்து எடுத்துடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம ஃபிஷ் ஃபிங்கர் டேஸ்ட்டே தான் இருக்கும். க்ரன்ச்சி எக் ஃபிங்கர் ரெடி ஆகிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ்.